கர்நாடக மாநிலம் தும்கூருவில் ஹெலிகாப்டர் தொழிற்சாலையை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார். கர்நாடக மாநிலம் தும்கூருவில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தின் புதிய ஹெலிகாப்டர் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலை அமைப்பதற்கு கடந்த 2016ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டியிருந்தார். தற்போது தொழிற்சாலை பணிகள் முடிவடைந்து அந்த தொழிற்சாலையை காணொலி மூலம் இன்று பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். பசுமை வயல் ஹெலிகாப்டர் தொழிற்சாலையாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த தொழிற்சாலை சுமார் 615 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இலகு பயன்பாட்டு ஹெலிகாப்டர் உற்பத்தி தொழிற்சாலையாக இது இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு 30 ஹெலிகாப்டர்கள் உற்பத்தி செய்யப்பட்டு படிப்படியாக உற்பத்தி அதிகரிக்கப்படும் என்று இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள். ராஜோடு கொண்டாடு